முதலாளிங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி மாட்டுப்பண்ணையை லாபகரமாக நடத்துறதுக்கு வருஷம் ஒரு கன்றுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. வருஷம் ஒரு கன்று ஈன்றதுக்கு மாடுங்களை எப்படி நம்ம தயார்படுத்தணும், அதை பற்றி ஒரு சின்ன புரிதல் தான் இந்த வீடியோ. வருஷம் ஒரு கன்று போட்டால் தான் மாட்டிலேருந்து நமக்கு அதிகப்படியான பால் கிடைக்கும். அப்படின்னா தான் நம்ம பண்ணையை லாபகரமாக கொண்டு போக முடியும். ஒரு மாடு இப்போ வாங்குறோன்னா அது ஒரு 20,000 இருந்தாலும் சரி தான், 1,00,000 இருந்தாலும் சரி தான். இப்போ அந்த மாடு கன்று போட்ட உடனே அந்த கன்று போட்ட ஈத்தில் அந்த மாடு வாங்கின நம்ம அந்த அசலை தான் நம்மளால் சம்பாதிக்க முடியும். அதுவே கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ திரும்ப அடுத்த டைம் அந்த மாடு கன்று போட்டு பால் கறந்தால் மட்டும்தான் அந்த மாட்டிலேருந்து நமக்கு லாபன்றது ஒன்று சாத்தியமாக இருக்கும். ஒரு வருஷத்தில் ஒரு மாடு கன்று போட்டதுலேருந்து 300 நாள் நமக்கு தொடர்ந்து பால் கறக்கணும். அடுத்து ஒரு 60லேருந்து 65 நாள் அந்த மாட்டுக்கு நம்ம ரெஸ்ட்டு கொடுப்போம். திரும்ப அந்த மாடு கறவைக்கு தயாராக இருக்கணும். இது ஒரு ரொட்டீனாக நம்ம நடந்துக்கிட்டே இருந்தால் தான் பண்ணையை நம்ம லாபகரமாக கொண்டு போக முடியும். இப்போ கறவை முடிஞ்சு திரும்ப அந்த மாடு சினையாகலைன்னா இப்போ எவ்வளோ ரூபாய்க்கு அந்த மாடு வாங்கியிருந்தாலுமே அந்த மாட்டை சினையாகாத மாடை நம்ம அடி மாட்டுக்கு ரொம்ப விலை குறைஞ்சது தான் விற்க முடியும். அப்படி தொடர்ந்து மாடுங்க பண்ணையில் சினையாகிறது குறைஞ்சிக்கிட்டே வந்ததுன்னா நம்ம பண்ணையை தொடர்ந்து நம்மளால் நடத்தவே முடியாது. அதாவது ஒரு மாடு கன்று போட்டதுலேருந்து 300 நாள் நமக்கு தொடர்ந்து கறவையில் இருக்குது. இதில் பார்த்தோம்னா இதை அதோட பால் உற்பத்தி பார்த்தோம்னா 3ஆக பிரிக்கலாம். அது முதல் 100 நாள் அந்த ஈத்தில் அதிகப்படியான பால் கறக்கும். அப்போவே நம்ம மாட்டை சினையாக்கிடுவோம். மாடு வயிற்றில் கன்றுக்குட்டி வளர வளர அதோட பால் அளவு குறைஞ்சிக்கிட்டே போயிடும். இப்போ 100 நாள்லேருந்து 200 நாள் வரைக்கும் மாடு நமக்கு 3லேருந்து 4 மாதம் சினையாக இருக்கும். அப்போ பால் கொஞ்சம் குறைஞ்சிரும். முதல் 100 நாளை விட அடுத்த 100 நாள் பால் குறைவாக இருக்கும். அடுத்த 200லேருந்து 300 நாள் நமக்கு மாட்டோட வயிற்றில் கன்றுக்குட்டி 4லேருந்து 7 மாதம் வரைக்கும் சினையாக இருக்கும். அப்போ பால் கடைசி கட்டத்துக்கு வந்துடும். அதாவது இருக்கிறதுலே அந்த 300 நாளில் மிக குறைவான பால் கடைசி 100 நாளில் கறக்கும் அந்த மாடு. நம்ம மாடு வயிற்றில் ஒரு 7 மாதம் சினையாக இருக்கக்குள்ளே பால் கறவையை நிறுத்திடுவோம். அதாவது 7 மாதம் சினையாக இருக்கக்குள்ளே கறவையை நிறுத்திட்டோன்னா அடுத்தது 2 மாதம் ஒரு 60லேருந்து 70 நாள் மாட்டுக்கு ஃபுல் ரெஸ்ட்டு கொடுத்துருவோம் கறவையிலேருந்து. அந்த ரெஸ்ட்டு கொடுத்துட்டோன்னா திரும்ப அடுத்த கறவைக்கு மாடு தயாராகிடும். அதாவது வருஷம் ஒரு கன்று ஈன்றதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, மாடு கன்று ஈன்றதுலேருந்து 60 நாள்லேருந்து 90 நாளுக்குள்ளே ஃபஸ்ட்டு செனை ஊசியை மாடுங்களுக்கு போட்டுடணும். அது ஒரு ஊசியில் சினையாகலைன்னா அடுத்த பருவம், அதாவது முதல் பருவம் இல்லைனா 2வது பருவத்தில் மாடுங்களை சினையாக்கிடணும் நம்ம. அதாவது ஒரு 120 நாளுக்குள்ளே மாடை சினையை நம்ம உறுதியாக்கிடணும். அப்படின்னா தான் வருஷம் ஒரு கன்றுன்றது சாத்தியம். அதாவது இந்த ஜனவரி மாதம் ஒரு கன்றுக்குட்டி போட்டுச்சுன்னா அந்த மாடு அடுத்த ஜனவரி மாதம் போடுற மாதிரி நம்ம தயார்படுத்தணும் மாட்டை. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ கன்று போட்டு முதல் 3 மாதத்துக்குள்ளே செனை ஊசி போட்டுட்டோன்னா பால் குறைஞ்சிருன்னு ஒரு 5 மாதம் 6 மாதம் கழித்து தான் செனை ஊசி போடுறாங்க. அது ஒரு தவறான ஒரு செயல். அதை நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா மாடை ஒவ்வொரு பருவம் நம்ம செனை ஊசி போடாமல் தள்ளி போட அதோட சினை பிடிக்கிற தன்மை குறைஞ்சிக்கிட்டே போயிடும். அதே மாதிரி அந்த மாடு தொடர்ந்து பருவம் வர்றது கூட நின்று போயிடும். மாடு கன்று போட்டதுலேருந்து 300வது நாள், அதாவது 10 மாதத்தில் பாலை நிறுத்திடணும். அதே மாதிரி நம்ம பால் நிறுத்துகிறப்ப மாடு 7 மாதம் சினையாக இருக்கணும். இதுதான் ஒரு சரியான ஒரு செயல்முறை. இதை பின்பற்றினா மட்டும்தான் வருஷத்துக்கு ஒரு கன்றுன்றது சாத்தியமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ மாடு கன்று போட்டு 300வது நாள் அப்போ ஒரு 2 மாதம் 3 மாதம் அந்த மாதிரி சினையாக இருந்ததுன்னா நமக்கு பால் அளவு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம மாட்டை பாலும் நிறுத்த முடியாது. ஏன்னா அடுத்த கன்று போடுறதுக்கான இடைவெளி ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ பால் குறைவாக இருக்கும், ஆனால் மாட்டுக்கான தீவன செலவு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் தான் பண்ணையை நஷ்டத்தை நோக்கி போகும். மாட்டோட இறுதி சினைக்காலமான 8 மற்றும் 9வது மாதம், இந்த 2 மாதமும் மாடுங்களுக்கு கண்டிப்பாக நம்ம ரெஸ்ட்டு கொடுக்கணும். அந்த மாதிரி ரெஸ்ட்டு கொடுத்தா மட்டும்தான் மாட்டோட ஆரோக்கியம் கூடும், உடல் எடையும் அதிகமாகும். இந்த 2 விஷயந்தான் மாடு அடுத்த ஈத்து கன்று ஈன்றதுக்கும் அதிகப்படியான கறவை கறக்கிறதுக்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணும்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.